வெல்கம் டு 3 Cham சிஸ்டர் சேனல். இன்றைக்கி நம்ம கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் துளசி இலை எடுத்துக்கலாம். கொஞ்சம் துளசி இலை பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கற்பூரவள்ளி இலை, ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். தேவையான பொருட்கள்: 2 துண்டு தேசார குச்சி, ஒரு துண்டு அரத்தை, கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் திப்பிலி, ஒரு 5-6 திப்பிலி, 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி. அதுதான். இதை உரலில் போட்டு லைட்டாக இடிச்சுக்கலாம். ஏன்னா மிக்சியில் போட்டால் எல்லாமே நல்லா ஓரளவு நசுங்காது. அதனால் இதில் கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டோன்னா நல்லா ஓரளவு இதாகிடும். ஒவ்வொரு பொருட்களாக போட்டு கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். சுக்கு, திப்பிலி, பெப்பரு எல்லாம் போட்டு நல்லா தட்டிக்கலாம். சுக்கு இதெல்லாம் ஈஸியாக தட்டிடும். கொஞ்சம் அரத்தை மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். அவ்வளோதான். அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக தட்டி எடுத்துட்டு தட்டியாச்சு. இப்போது நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். ஃபுல் ஃபைன் பவுடராக வேணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கரகரன்னு இருந்தாலும் ஓகே தான். ஒரு சுத்தனாலே அரைச்சிரும். இதுதான் கஷாய பவுடர். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அப்பப்போ வேணுங்கிற நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம எவ்வளோ கஷாயம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். இன்றைக்கி எனக்கு ஒரு 4 டம்ளர் கஷாயம் வேணும். அதனால் ஒரு 6லேருந்து 7 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டேன். மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர்லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு பவுடர் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், 3 ஸ்பூன் போட்டேன். இது நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம பறித்து வச்சுருந்தோம்ல கற்பூரவள்ளி இலை, ஓமவள்ளி இலை, அதை நல்லா பிச்சு அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் துளசி, அதையும் பிச்சு அதில் போட்டுக்கலாம். இப்போது நம்ம 7 டம்ளர் 8 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோன்னா அது நல்லா ஹாஃபாக சுண்டி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறணும். அவ்வளோதான். எல்லாம் போட்டதுக்கப்புறம் கருப்பட்டி தட்டியும் போடலாம். இல்லை, நான் ஃபுல்லாக போட்டுவேன். ஏன்னா அந்நேரம் போல் அது நல்லா கரைஞ்சிரும் பாயில் ஆகும்போது. அதனால் நான் எப்போயுமே ஃபுல்லாக போட்டுருவேன். இது 8 டம்ளர் மேக்ஸிமம் தண்ணி இருக்கும். நான் 1.5 வெட்டு, சின்ன வெட்டில் 1.5 வெட்டு கருப்பட்டி போட்டிருக்கேன். மூடி வச்சிடலாம். இது ஹாஃபாக நல்லா இதாகி கொதிக்கணும். இப்போ பாருங்கள், ஹாஃப் வரைக்கும் வத்திருச்சு. தண்ணி நல்லா வற்றி அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இருத்துக்கலாம். ஒரு ஃபில்ட்ரு போட்டு சலடையில் இதெல்லாம் இருத்துருங்க. இருத்துட்டு நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கஷாயம் ரெடி. இந்த ஜல்லடையில் இருக்கிறத திருப்பி அதே பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி சூடு பண்ணி இன்னொரு டைமும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் குடிக்கலாங்க. 1 வயசுலேருந்து இது குடிக்கலாம். என் பசங்களுக்கெல்லாம் நான் 1 வயசுலேருந்து இதை கொடுக்குறேன். கோல்டு, காஃப் ரெண்டுக்குமே இது ரொம்ப நல்ல மெடிசன். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.